first of all, congratulations to the foundation for picking up this area, which is very neglected area. Not anybody is paying attention. So that's also something important, that it's not only financial support, but having the right partners on ground is very important. So thank you for all this work that you are doing. The community members, our friends, fishermen who are here, and I'm sure you have fisherwomen also. என் பேர் சேதுபதி. நான் கடலூர் சின்ன குப்பத்துலேருந்து வரோம். 29/8/2021 அன்று நைட்டு அதிகாலையில் 3 மணி அளவில் இந்த கோஸ்ட் வலைன்னு சொல்கிறாங்க. நாங்கள் இதை பழைய வலைன்னு சொல்லுவோம். இவங்க சொல்கிறாங்க கோஸ்ட் நெட்டுன்னு சொல்கிறாங்க. இது என்ன பண்ணிச்சு, நாங்கள் தொழிலுக்கு போகும்போது எங்கள் ப்ரப்ளரில் வந்து சிக்கிச்சு. இது சிக்கும்போது என்ன பண்ணோம், சரி நாங்கள் இது டஸ்ட்டு தானே, கரையை கொண்டு வந்து போட்டோம். கரையை கொண்டு வந்து போட்டப்போ இந்த நம்பூரில் ஒருத்தர் இதில் ஒர்க் பண்ணுறாரு. அவங்க தான் சொன்னாங்க, இதை வேஸ்ட்டு வரலாம், இல்லை இதெல்லாம் காசுக்கு எடுக்கிறாங்க. சரி, அவர் சொன்னார் இதுமாரி ஒரு வண்டி வரும், எடுத்துகிட்டு போகலாம். எடுத்துகிட்டா பிறகு சொன்னாங்க, இதுக்கு உண்டான கிலோவுக்கு எவ்வளோ 5 ரூபாவோ எவ்வளோ தரேன்ற மாதிரி சொன்னாங்க. சரி, நாங்களும் எடுத்து அவங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ண ஏற்றி விட்டோம். இதால் பெனிஃபிட்னால் எங்களுக்கு ஒரு மாற்று வருமானமாக இருக்குது. இதுமாரி நாங்கள் அடுத்தடுத்து நாங்கள் நிறைய எடுத்து தருவோம். இதுக்காகவே நாங்கள் ஏன்னா பார்த்தா கூட வேஸ்ட்டாக விட்டு வர மாட்டோம், எடுத்துகிட்டு வருவோம். இது ஒரு கடல் சுத்தம் பண்ணுற மாதிரி அவங்களே சொன்னாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணாங்க எங்களுக்கு. ஆமை பாதுகாக்கிறது, மீன் பாதுகாக்கிறது, இதால் மாட்டி அதிகமாக ஆமை இறந்து போச்சுன்னா கடல் இனத்தை அது அழிக்கிற மாதிரி ஒரு இதுவாகும். ட்ரீ ஃபவுண்டேஷனும் HCL நிறுவனத்துக்கும் ரொம்ப நன்றி எங்களுக்கு இதுமாரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தது. வணக்கம், என்னோடய பேர் வந்து கோவிந்து. நான் ஆலம்பரை குப்பத்துலேருந்து வந்திருக்கிறேன். நான் ஆலம்பரை குப்பத்தில் ஒரு நாள் மீன் பிடிக்க போகும்போது இந்த கோஸ்ட் நெட்டு எங்களுக்கு கிடச்சிது. ஒரு நாள் வந்து வருமானமே இல்லை. அந்த நேரத்தில் தான் ஒரு 5:30 மணிக்கு அந்த வலை எங்களுக்கு கிடச்சிது. அந்த வலை எடுக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனால் எங்களுக்கு அதுக்கு முன்னாடியே ட்ரீ ஃபவுண்டேஷன் நிறுவனத்துலேருந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி பழைய வலை எடுத்துகிட்டு வந்தால் இந்த மாதிரி பெனிஃபிட்னு. நான் அப்போ எனக்கு இந்த காசை பற்றி எனக்கு தெரியல. நான் இப்போ என் கையில் கிட்டத்தட்ட 2670 ரூபா கொடுத்துருக்காங்க. இந்த காசை வச்சு என்னோடய பையன் வந்து 4வது படிக்கிறான். அவனுடைய கல்வி செலவுக்கு இந்த காசை பயன்படுத்தலான்னு இருக்கிறேன். எனக்கு இந்த நிதி உதவி அளித்த HCL ஃபவுண்டேஷனுக்கும் ட்ரீ ஃபவுண்டேஷன் நிறுவனத்துக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சர்வேஸ்வரன், வியாலிக்குப்பம். நான் கடலில் மீன் பிடிக்க போகும்போது அருந்து போன வலைங்க, வேஸ்டான வலைங்க கடலில் அடிச்சுக்கின்னு போகும்போது அதை கரையை எடுத்துகிட்டு வந்து ட்ரீ ஃபவுண்டேஷன் மூலம் கொடுத்தோம்னாக்கா கிலோ வீதம் 5 ரூபா கொடுப்பாங்க. அந்த தொகையை வச்சு எனக்கு புது வலை வாங்குறதுக்கு உதவி பண்ணாங்க. ட்ரீ ஃபவுண்டேஷனுக்கும் HCL நிறுவனத்துக்கும் நன்றியை தெரிவிச்சிருக்கேன்.